40 inch ஆண்ட்ராய்ட் டிவி ஒன்று, ஸ்டெபிளைசர், ஸ்டாண்டு, ஹோம் தேட்டர், சீலிங் ஃபேன், ஹாட் பாக்ஸ், வாட்டர் பாட்டில் வித் வைன் பாக்ஸ்னு இது எல்லா பொருளும் சேர்த்து உங்களுக்காக வெறும் 15,500 ரூபாய்க்கு தரேன். இந்த காம்போ ஆஃபர் வந்து கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கலுக்கு இருக்கு. வாங்க அள்ளிட்டு போங்க. நம்ம திருச்சி தென்னூர்ல இருக்க உக்கிரகாளியம்மன் கோயிலுக்கு பேக் சைட்ல இருக்க மரியம் என்டர்பிரைசஸ் என்ற இந்த ஹோல்சேல் எலக்ட்ரானிக்ஸ் கடையில தான் கிறிஸ்மஸ் நியூ இயர் பொங்கலை முன்னிட்டு எக்கச்சக்கமான காம்போ ஆஃபர்ஸ் எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்க்கு கொடுத்துட்டு வராங்க. நம்ம காம்போ நம்பர் 1 சொன்னோம். அடுத்த 2 என்ன பண்ணுங்க, 32 ஆண்ட்ராய்ட் டிவி ஒன்று, ஒரு ஸ்டெபிளைசர், ஒரு ஸ்டாண்டு, ஒரு ஹோம் தேட்டர், ஒரு சீலிங் ஃபேன், ஒரு ஹாட் பாக்ஸ், ஒரு வாட்டர் பாட்டில், ஒரு அயன் பாக்ஸ் இது எல்லாமே சேர்த்து வெறும் 11,000 ரூபாய்க்கு தரேன். எல்லா ஊருக்கும் கொரியர் ஃபெசிலிட்டி இருக்கு. கொரியர் காஸ்ட் வந்து 550 ரூபா. சப்போஸ் உங்களுக்கு வந்து எதுவும் டேமேஜ் ஆனால் நீங்க அன்பாக்ஸ் பண்றப்போ ஒரு வீடியோ எடுத்துக்கணும். சப்போஸ் எதுவும் டேமேஜ் இருந்தால் நாங்கள் பொறுப்பு. இது மட்டும் இல்லாம இவங்கள்ட்ட பிராண்டட் ஃப்ரிட்ஜ் எல்லாம் 10,000 இருந்தும், பிராண்டட் வாஷிங் மிஷின்லாம் 7,500 ரூபாயில இருந்தும் கிடைக்குங்க. ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாங்க ஆஃபர் அள்ளிட்டு போங்க.